இந்த கொளுத்துற கோடை காலத்திலயும் உங்களை குளுகுளுன்னு ஆக்கிறதுக்காக இப்ப வருது காலை மலர்ல மருத்துவ நேரம். இன்னைக்கான மருத்துவ நேரத்துல யாரு என்ன ஆலோசனை தராங்கன்னு கேட்கலாமா? நல ஆலோசனைகளை தரத்துக்காக நம்மளோட இப்ப இணைய இருக்கிறாங்க காது மூக்கு தொண்டை நல மருத்துவர் எஸ் பழனியப்பன் அவர்கள். காலை வணக்கம் டாக்டர். குரட்டை வரத்துக்கான காரணம் என்ன டாக்டர்? அந்த குரட்டைனால நம்மளுக்கு என்னென்னலாம் பாதிப்பு வரும் டாக்டர்? குரட்டைங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியமானது. ஏன்னா நம்ம நல்லபடியாக தூங்கணும். ஒரு 8 மணி நேரம் 12 மணி நேரம் நல்லா தூங்குனாதான் நம்ம மூளை நல்லா வேலை பார்க்கும். அப்போ தான் நம்ம காலையில் நம்மளுடைய செயல்பாடுகள் நல்லாயிருக்கும். அதாவது நம்ம மனசு சம்மந்தப்பட்டதோ இல்லை நம்மளுடைய உழைப்புகளோ நல்லா இருக்கணும், நல்லா பெர்ஃபெக்டாக இருக்கணும்னா நீங்கள் நல்லா தூங்கணும். எதனால இந்த மாதிரி குரட்டை வருது அப்படின்னு நம்ம பார்க்குறப்போ அவங்க கொஞ்சம் குண்டாக இருப்பாங்க, குட்டையாக இருப்பாங்க. கழுத்தில் தைரோமெண்டல் டிஸ்டன்ஸ்னு சொல்லுவோம். இந்த கழுத்து சின்ன கழுத்தாக இருக்கும். ஸோ அவங்களுக்கு தான் இந்த மாதிரி. அதனால் இயற்கை அமைப்பு. நாக்கு பெருசாக இருக்கும். நாக்கு பெருசாக இருந்தால் தான் இன்னும் கொஞ்சம் ஜாஸ்தியாக வரும். ஏன்னா அந்த நாக்கு இவங்க தூங்குறப்ப பின்னால் போய் விழுகும். அப்போ மூச்சு அடைக்க ஆரம்பிக்கும். மூச்சு அடைப்பு. இப்போ நீங்கள் குரட்டை அப்படின்னு சொல்கிறது இதை முதல்ல யார் கவனிக்கிறா அப்படின்னாங்க, பெட் பார்ட்னர், அதை கூட படுத்திருக்கவங்க தான் முதல்ல. ஏன்னா நம்ம கவனிக்க மாட்டோம். இதனால் என்னென்ன பிரச்சனை வருதுன்னு பார்த்தீங்கன்னா, இப்போ நீங்கள் ஒரு ஃப்ளைட்டில் போகிறீங்க, பக்கத்தில் ஒருத்தர் உட்காந்துருக்காரு, அவருக்கு அந்த நேரம் தான் கிடைக்குது, கொஞ்சம் ரெஸ்ட்டாக இருக்குது. நீங்கள் பக்கத்தில் குரட்டை விட்டுட்டு இருந்தாலும் அவருக்கு ஒரு மாதிரி இருக்குது. அல்லது ரயிலில் போகிறீங்க, பக்கத்தில் குரட்டை விட்டால் ரொம்ப இதாக இருக்குது. இப்போ என்ன வெளிநாட்டில் பார்த்தீங்கன்னா இந்த குரட்டையினால் விவாகரத்தெல்லாம் நடக்குது. இவங்களுக்கு என்ன நடக்குது அப்படின்னா, உருவம் பெருசாக இருக்குது, கழுத்து குட்டையாக இருக்குது, நாக்கு பின்னால் போய் விழுகுது. அந்த மேலெண்ணம் கீழெண்ணம் அக்ளூஷன் சொல்கிறோம், அதுவும் கொஞ்சம் தப்பாக இருக்குது. அதனால் மூச்சு போகிற வழிகள்ங்க அது அடைக்கிறது. மூச்சு போகிற வழிகள் அடைக்கிறது தான் நீங்கள் குரட்டைன்னு சொல்கிறீங்க. நீங்கள் சொல்கிறது குரட்டை, எங்களை பொறுத்தளவுக்கு அது மூச்சு அடைப்பு, ப்ரீத்திங் டிஃபிகல்ட்டி. இதனால் ரொம்ப ஆபத்தெல்லாம் வரும். கடைசியாக வென்டிலேட்டர் போகிற அளவுக்குலாம் வந்துடும். ஸோ இந்த மாதிரி இருந்தால் எங்கே பிரச்சனை இருக்குதுன்னு நம்ம பார்க்கணும். அதுக்கு என்ன பண்ணுறீங்க, நீங்கள் டாக்டர்கிட்ட வரீங்க, நாங்கள் என்ன பண்ணுறோம், உங்கள் மூச்சு போகிற வழிகளை பார்க்குறோம். மொத்தம் ஒரு 3-4 லெவல் இருக்குங்க. இப்போ மூக்கில் ஏதாவது அடைப்புகள் இருந்தால் குரட்டை வரலாம். அல்லது மூக்குக்கு பின்னால் பின் தொண்டை, அதாவது தொண்டையில் 3 இருக்குது, நேசோஃபாரிங்ஸ், ஓரோஃபாரிங்ஸ், ஹைப்போஃபாரிங்ஸ் இருக்குது. மேல் தொண்டை, நடுத்தொண்டை, அடித்தொண்டை. அந்த மேல் தொண்டையில் ஏதாவது கட்டிகள் இருந்தால் கொட்டை வரும். அல்லது மேல் அன்னம் அது பெருசாக இருக்கும், அது நீளமாக இருக்கும், உள்நாக்கு அது நீளமாக இருக்கும், அது விழுந்து கொரட்டை வரலாம். அல்லது நாக்கு பெருசாக இருந்து அது போய் அடைக்கலாம், அதனால கொரட்டை வரலாம். அல்லது குரல் நான் அடைப்புகள் ஏற்பட்டாலும் கொரட்டை வரலாம். ஸோ இந்த கொரட்டைக்கு நிறைய லெவல் இருக்குது. ஸோ இது என்ன நடக்குது அப்படின்னு பார்க்கணும். இப்போ நீங்கள் டாக்டர்கிட்ட போகிறீங்க, டாக்டர்கிட்ட வந்தால் இப்போ நாங்கள் என்ன பண்ணுறோம்னாக்கா எண்டோஸ்கோப்பி பண்ணி பார்ப்போம். எண்டோஸ்கோப்பி பண்ணுறதுனாக்கா வெறும் எண்டோஸ்கோப்பி பண்ணி பார்ப்போம். அப்போ மூக்கில் என்ன பிரச்சனை, தொண்டையில் என்ன பிரச்சனை, கீழ்த்தொண்டையில் என்ன பிரச்சனைன்னு பார்த்துருவோம். இது இல்லாமல் உங்களை அட்மிட் பண்ணி ஸ்லீப் எண்டோஸ்கோப்பி அப்படின்னு ஒன்று பண்ணுவோம். டைஸ் அப்படின்னு சொல்கிறது. அது மருந்து கொடுத்து உங்களை தூங்க வச்சு ஃபைபர் ஆப்டிக் ஸ்கோப்பி உள்ளே போட்டு இந்த 3 லெவலில் எந்தெந்த இடத்துல அடைப்பு இருக்குன்னு அதை ரெக்கார்ட் பண்ணுவோம். வீடியோ ஆடியோ ரெண்டுமே பண்ணுவோம். அந்த நேரத்தில் தூங்கிட்டே இருப்பாங்க, கொரட்டை வந்துக்கிட்டே இருக்கும், மூச்சு அடைக்கும். ஒரு நேரத்தில் அது அடைப்பு ஜாஸ்தியாகி பட்டுன்னு எந்திரிப்பாங்க. எந்திரிச்ச பிறகு உடனே அந்த மூளைக்கு அது செயல்பாடு போய் கொஞ்சம் நேரம் நார்மலாக இருப்பாங்க. அப்புறம் திருப்பி அப்படியே டயர்டாகி திருப்பி தூங்குவாங்க. ஸோ இந்த மூச்சு அடைப்பு விடுதல் இது மாறி நடக்கும். இந்த ஈவெண்ட்ஸ் எல்லாத்தையும் நம்ம பார்ப்போம். 10 செகண்டு ஒரு அடைப்பு கம்ப்ளீட்டாக இருந்தால் அதுக்கு பேர் அப்பினியா அப்படின்னு சொல்கிறோம். எப்பினியானா மூச்சு கம்ப்ளீட்டாக நின்றுச்சுன்னு அர்த்தம். இன்னொன்று அந்த மாதிரி இல்லாமல் அதை விட ஒரு 5 செகண்ட் அப்படி இருந்துச்சுன்னா ஹைப்போப்னியா அப்படின்னு சொல்கிறோம். அப்பினியானா கம்ப்ளீட்டாக மூச்சு நிற்கிறது, ஹைப்போப்னியானாக்கா பாதி நின்று பாதி. ஸோ இதை ரெண்டையுமே கணக்கு பண்ணலாம். இதுக்கு ஸ்லீப் லேப் அப்படின்னு ஆஸ்பத்திரியில் வச்சுருக்கோம். அதில் உங்களை அட்மிட் பண்ணி உள்ள எல்லாமே பார்ப்போம். அதில் பார்க்குறப்ப அதில் எப்னியா ஹைப்போப்னியா இண்டெக்ஸ்ன்னு இருக்குது. அது ஏஹெச்ஐன்னு சொல்கிறது. அதெல்லாம் நாங்கள் கணக்கெடுப்போம். எவ்வளோ நேரம் உங்களுக்கு தூங்குறீங்க, எத்தனை தடவை இது நடக்குது, இந்த ஈவெண்ட்ஸ் எத்தனை தடவை, இதெல்லாம் ஒரு கணக்கு இருக்குது. இதெல்லாம் பார்க்கணும். இது இல்லாமல் ஸ்லீப் எம்ஆர்ஐன்னு ஒன்று இருக்குது. எம்ஆர்ஐ மிஷினுக்குள்ளே போடுறப்ப உங்களை தூங்க வச்சு மிஷினுக்குள்ளே அனுப்புறது. அப்போ அந்த அரை மணி நேரம் அந்த ஈவெண்ட்ஸ் எப்படி இருக்குது அப்படின்னு நம்ம எல்லாத்தையும் கணக்கு பண்ணலாம். இணைந்திருங்கள் திருச்சிராப்பள்ளி வானொலி அலைவரிசைகளோடு.